இன்றைக்கி கற்பூரவள்ளி இலை துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி இலை துவையல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு எடுத்து வச்சுக்கலாம். 10 கற்பூரவள்ளி இலை, 2 மிளகாய் வத்தல், 2 கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரைநெல்லிக்காய் சைஸ் புளி, வறுக்கிறதுக்கு எண்ணெய், தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, சீரகம், மிளகு எல்லாமே அரை டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. வாண்லி அடுப்பில் வச்சுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் தனியா, 2 மிளகாய் வத்தல், கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறம் சீரகம் மிளகு போட்டுக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலை துவையல் காரசாரமாக குளிர்காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு நல்ல துவையல், ஹெல்தியான துவையல். நல்லா பாதி வறுப்பட்டாச்சு. இப்போது நம்ம அரை டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் போட்டவுடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அந்த சூடுலேயே வறுபட்டுரும். இது நல்லா ஆறட்டும். ஆறினவுடனே இதை பொடி பண்ணிக்கலாம். அண்ட்லி அடுப்பில் வச்சுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கற்பூரவள்ளி இலையை 2-3 பிச்சு போட்டுக்கணும். 2 கருவேப்பிலை போட்டுக்கணும். கொஞ்சோண்டு புளி, அரைநெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் லைட்டாக வதக்கிக்கணும். புளி கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அரைச்சா ஈஸியாக அரைப்பட்டுரும். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அரைக்கும்போது நல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இதை நம்ம மருந்து துவையல்னு சொல்லலாம். ஜீரணத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. சளி, இருமல், காய்ச்சல் எல்லா சமயத்துலையும் இந்த துவையல் பண்ணி சாப்பிட்லாம். மூலிகை துவையல்னு கூட சொல்லலாம். இதுவை தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நல்லா வதக்கியாச்சு. இது ஆறட்டும். இது ஆறத்துக்குள்ளேயும் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க தனியா, கடலைப்பருப்பு இதெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். பருப்புலாம் பொடி பண்ணிட்டாச்சு. இப்போ அதோட நம்ம கற்பூரவள்ளி இலை, புளி இதெல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு பிடிக்கும்னா பூண்டும் வதக்கி நீங்கள் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். சாதத்தோட கசந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். சாதத்தில் இந்த துவையல் போட்டுட்டு நெய்யோ எண்ணெயோ விட்டுட்டு சாப்பிட்டா இந்த துவையல் சாதம் ரொம்ப நல்லா இருக்கும். மோர் சாதத்துக்கு தொட்டுக்கவும் இந்த துவையல் ரொம்ப நல்லா இருக்கும். அளவு கூட வேணும்னா இதே மெஷர்மெண்ட்டை மல்டிப்ளை பண்ணிக்கங்க. கற்பூரவள்ளி இலை துவையல் ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.